உனது பெருமை உனது நாவின் நுனியில் இருக்கிறது. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, ஒருவன் அதை தனக்கே செய்கிறான். நம்பிக்கை உறுதியாக இருக்கும்போது பிரார்த்தனை நீண்டதாக இருக்க தேவையில்லை. நம்பிக்கை எதையும் துணிந்து செய்கிறது. அன்பு எதையும் பொறுத்து கொள்கிறது. எப்படிப்பட்ட முட்டாளும் பணத்தை சம்பாதித்து விடலாம். ஆனால் அதை ஒரு புத்திசாலியால் தான் காப்பாற்ற முடியும். ஏழைகள் இதயத்தால் உபசரிக்கிறார்கள். சத்தியத்திற்கு மற்றொரு பெயர் மனசாட்சி. ஒவ்வொரு தடவையும் நீ ஒருவனை மன்னிக்கும் போது அவனை பலகீனப்படுத்துகிறாய், உன்னை பலப்படுத்துகிறாய். மனிதனின் கொடிய பகைவர்களுள் பசியும் ஒன்று. தொடக்கத்தை விட முடிவை பற்றி அதிகமாக சிந்தனை செய். அறிஞர்கள் கூட்டம் ஓர் உயிருள்ள வாசகசாலை. தன் குறைகளை பார்க்கிறவனுக்கு மற்றவருடைய குறைகளை பார்க்க நேரம் இருக்காது.